I'm from Chennai, and this is the first time I'm coming here. I'm actually happy that there are so many mad Ilaiyaraaja fans, because raise your hand if you did something crazy like what I've done. Okay. When I used to come from school or from college, or when I used to go around in Velachery, you know, in those days they used to have these cone speakers and they used to play songs. Sometimes I'd be coming from school, or maybe I'll be shopping or going just around. If a song that I like is being played, I just stand there and I'll listen to the whole song till it finishes, and only then I leave. Okay? But I'm also a big music fan. I also listen to a lot of rock music and all that. But though I had friends who were listening to rock, I didn't find anyone like Raj who was as crazy about Ilaiyaraaja like I was. So I know Raj for some time, but it was only last year that we connected on this Ilaiyaraaja platform. So he invited me last year. I was not able to come last year. I'm happy I'm here this year. And hope to share with you all my Ilaiyaraaja frenzy as much as you have. That's it. And one more thing I would like to add. I'm a writer. I mean, I'm a technical writer. From an IT background, I did programming, then I did technical writing. Now I do a lot of blogging. Raj is an extremely good writer. Apart from what he analyzes about Ilaiyaraaja and the music, he's also a very good writer. I should say that. Yes, I want to add that. When the Aramika thing, you are the player, you will connect it with Ilaiyaraaja. You give me any, you know, one word. You, Monday, you want to put the word, I don't think Ilaiyaraaja would connect with it. பின்னாடி ஒரு இதை போட்டு அதுக்கப்புறம் முன்னாடி போட்டேன். சார், இந்த 80s வந்து ஆஃப்டர் இளையராஜா அவரோட சாங்ஸ் நிறைய வித் எஸ் கம்போஸ் பியூட்டிஃபுல் கம்போஸ் பிளாட்டினம் டிஸ்க் ஐ ப்ளே தட் சி அவரோட இஸ் நாட் பேட் இப்போ இருக்கிற உன்னோட ஆஃப் த ரெக்கார்ட் ஓகே சுபாஷ் சைத்தன்யா வில் கம் லேட்டர் ஆஃப் கோர்ஸ் டசன்ட் மேட்டர் Subhash, actually one of my friends who is also online would repeatedly say that there is a reason for things happening. So you can hear a voice. So one would not believe if I explain as to how we met. Actually, he knew me before. Our HLC. அங்கே வந்து என் பசங்க படிச்சிருந்தாங்க. But those days, I don't think we met. And we also... I think he saw that program, my wife choreographed a dance performance, and I played a little part in that, some other part, of course, as usual, my literature passion. So he knew me, but I didn't know him that time. அப்போ நாங்கள் ஏதோ ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு வெளியில் வந்தோம் அந்த நவதிஷா ஸ்கூல் வரும்போது ஹலோ அப்படின்னு அவர் சொன்னார். அப்புறம் வி ஸ்போக் ஃபார் அபவுட் வாட் 45 minutes அப்படியே ஏதோ மியூசிக் அது இதுன்னு சொல்லிட்டு இளையராஜா பற்றி பேச்சு வந்தது. தென் இஸ் ஐ எம் அ ஹியூஜ் ஃபேன் ஆஃப் இளையராஜா. Then it went on. Now the valley la gate vasala Navadisha school vasala 45 minutes people would have thought some mad people. We went on and on and on. After that we got connected. Then he went through my blog, he joined the group also. So group appa varan and whatever, he has the time, but he also posts some comments which are different comments. I'll come to the come to that part later in the afternoon. I have a separate session for that. But last year he wanted to come, but naan ipo or course pandra mari avar vera or course appo panitirundaru. So he had a lot of assignments, so he couldn't make it. Till the last minute he was very unhappy that he couldn't make it, but this year finally he made it. He has brought his son also. I wish I had come to your event, because anyway I ditched the course. It's okay. See, as I said, ellame vande reason. This may be called a superstition or whatever, but nature's law. If things have to happen, it will happen at the right time. இப்போ இத்தனை பேர் 20 பேர் வந்திருக்கீங்கனாக்க, you are destined to be here. That is what even he says. I am destined to do this music for you all. That is what even he says. Yeah. Rajesh. Good morning. Good morning, sir. Rajesh. Trumpet-ல வந்திருக்கேன். இது வந்து இந்த ஈவெண்ட் வந்து நான் 2013 அட்டன் பண்ணுறேன், எக்ஸப்ட் ஃபார் தி லாஸ்ட் இயர் சம்பவம் ஐ மிஸ்டு.
ராஜா சாரோட மியூசிக் பற்றி ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். அவரோட மியூசிக் வந்து எப்படிலாமோ வந்து, அதாவது தமிழில் சொல்லணும்னா அக்கு வேறா ஆணி வேறா எல்லாருமே வந்து எப்படி வேணாலும் அவங்கவுங்களோட இன்டர்பிரிட்டேஷனில் எழுதிருக்காங்க. ஸோ எனக்கு ராஜோட அறிமுகம் எப்போ கிடச்சிதுன்னா, அவர் சொல்கிற அதே ஆட்புட் பீரியடில் நானும் இதே மாதிரி ஆட்புட்டில் ஜஸ்ட்டு என்னதான் அப்படின்னு ஜாயின் பண்ணும்போது ராஜா சாரோட ஒரு அந்த குரூப் வந்து இது மாதிரி ஆட்புட்டில் எழுதும்போது தான் ஐ திங்க் அது வந்து ஏர்லி இயர்ஸ் ஆஃப் ராஜா சார் மியூசிக்கோட இது அந்த கான்டெக்ஸ்டில் அவர் எழுதிட்டு இருந்தார். ஸோ எல்லாருக்கும் நினைக்கிற அதே ஃபீல் தான். நானும் வந்து டில் ஏர்லி 2000 வரைக்கும் அவரோட 250 பாட்டு 300 பாட்டு அதுக்கு மேலே போனதே கிடையாது. அந்த 250 300ங்கிறது வந்து அந்த தி சோ கால்டு அந்த ஹிட்ஸ் அந்த ஹிட்ஸுன்ற அந்த இதில் வர்ற இதுதான். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கேட்காத பாட்டெல்லாம் வந்து கேட்கும்போது அது எப்படின்னா அது வந்து புதுசாக ஒரு இதை கண்டுபிடிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ எனக்கு எப்பெல்லாம் வந்து கேட்காத ராஜா சாரோட பாட்டு கேட்குறேன்னா அப்போல்லாம் எனக்கு வந்து அவரோட ஞாபகம் தான் வரும். ஏன்னா எனக்கு அது மாதிரி ஆரம்பித்து வச்சது வந்து ராஜா சார் தான். ஸோ அப்படி இது பண்ணும்போது தான் வந்து ஏகப்பட்ட பாட்டு ஒரு பர்டிகுலர் பீரியடில் வந்து டெய்லி ஒரு அன்னோன் சாங்கு கேட்கறதுங்கிறது வாடிக்கை ஒரு டெய்லி ஈவெண்ட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தமிழ் சாங் மட்டுமே கேட்டுகிட்டு இருந்தேன். அண்ட் தென் பாப்புலர் நான் தமிழ் ஆல்பம்ஸும் கேட்டுருந்தோம். அதுலேயும் வந்து மற்ற லாங்குவேஜஸ்லாம் அவர் வந்து ஸ்கோர் பண்ண மியூசிக்கை வந்து எழுத ஆரம்பித்து அவர் அப்படி கேட்கும்போது தான் வந்து மற்ற ஸ்டேட்ஸில் வந்து அவரை வந்து எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து என்னுடைய வேலை பார்க்குற ஒரு ஃப்ரெண்டோட ஸ்டேட்மெண்ட் மூலமாக கிடச்சிது. லைக் அவர் இப்போ தெலுங்கு சைடில் மியூசிக் ஸ்கோர் பண்ணாருன்னா அவங்க வந்து சொல்கிறான், ஏய் இது எங்கால் தான் இது எங்கள் ஊர் ஆள் ஒருத்தர் வந்து பண்ண ஸ்கோர் மாதிரி இருக்குது. இன்னொருத்தர் மலையாளத்துலேருந்து ஒருத்தர் சொன்னார்னா அவரும் வந்து அவர் சைடு இன்னொன்று அவர் வந்து எங்கள் ஊர் ஆள் நாங்கள் எங்களோட சைடு தான் அவர் அப்படிங்கிறார். நம்ம சைடு இந்த சைடு கன்னடாவில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இஸ் அ கல் ஃபிகர் அக்ராஸ், நீங்கள் லாங்குவேஜ் எந்த ஒரு இதுவுமே நீங்கள் வந்து இதுவே பண்ண முடியாது. ஸோ எப்போல்லாம் வந்து ஒரு புது பாட்டு அதாவது கேட்காத பாட்டு கேட்குனா அந்த பாட்டை நான் வந்து கண்டினியூஸாக கேட்பேன். அவர் சொல்லுவார் அடிக்கடி நல்லா அதுக்கு ஒரே பாட்டிலெல்லாம் நல்லா வந்து உட்கார மாட்டேன், ரொம்ப ஒரு வாட்டி கேட்பேன். அதோட நான் தான் கேட்பேன் அவங்கிட்ட, இந்த பாட்டு நீங்கள் எழுதுறதுக்கு இந்த 4 நிமிஷம் பாட்டு 4.5 நிமிஷம் பாட்டை எழுதுறதுக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, எத்தனை வாட்டி கேட்பீங்க அப்படிங்கிறது நான் ஒரே ஒரு வாட்டி தான் கேட்பேன். அதுக்கப்புறம் அப்போதைக்கு என்ன இவ்வளோ அது என்னால் அது மாதிரி இருக்க முடியாது. ஒரு சாங் கேட்டேன்னா அந்த சாங் வந்து ப்ராப்ளி அது வந்து போய் சில பாட்டெலாம் நான் வந்து லிட்டலாக சொல்கிறேன்னா 6 மாதத்துக்கு நான் ஒரே சாங்லாம் கேட்டிருக்கேன், லிட்டரலி ஒரே ஒரு சாங்கு. அப்கோர்ஸ் அது பேரலாக வந்து ப்ராப்ளி ஏதாவது இதுவாகும், பட் ஒரு சாங் வந்து கண்டினியூஸாக 6 மாதம் கேட்ட சாங்ஸ்லாம் இருக்குது. ஸோ நைட் ஷிஃப்ட் அதே மாதிரி நைட் ஷிஃப்டில் ஒர்க் பண்ண பீரியடில் வந்து நைட்டு 9 to morning 6 வரைக்கும் ஒர்க் பண்ணுற டைம்லலாம் வந்து அந்த யூடியூப்போட 2007-08 அவங்களுடைய அந்த இது இருக்கும்போது நான் தெரியாமல் பண்ண ஒரு பெரிய தப்பு என்னென்னா, இந்த மாதிரி நைட்டு ஃபுல்லாக கேட்குற சாங் எப்படி பிக்சரைஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரே ஒரு சாங் சொல்லிடுறேன், எல்லோரும் ப்ராப்ளம் தெரிஞ்சிருக்கும், எங்கெங்கோ செல்லும். அது லிட்ரலி வந்து அந்த மாதிரி கேட்ட ஒரு பாட்டை நான் வந்து என் ஃப்ரெண்டும் நானும் ஒர்க் பண்ணும்போது சரிடா நம்ம இந்த பாட்டு எப்படி பிக்சரைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது அந்த ஒரு பாட்டு பிக்சரைஸ் பண்ண இதை பார்த்துட்டு எனக்கும் அது இனிமேல் ராஜா சார் பாட்டுனா நம்ம வந்து பிக்சரைசேஷன்லாம் வந்து வி ஷுட் நாட் மைண்ட். நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த மியூசிக்கு அதோட அப்படியே, ஏன்னா அந்த ஒரு பாட்டு அப்புறம் ஒரு குங்குமம் சிங்கம் இந்த ரெண்டு பாட்டு பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சீரியஸான ஒரு என்ன மாதிரியான ஒரு இது இந்த ஒரு ரெண்டு பாட்டுக்கு அது அது வந்து இட் வாஸ் அரௌண்ட் ஸோ இந்த மாதிரி வந்து கேட்காத அதாவது இதெல்லாம் பாப்புலர் சாங்ஸ் தான். பட் திருப்பி அவர் வந்து எழுதின அந்த போஸ்டோட இந்த பாட்டை கேட்கும்போது எப்போ ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கோ அதை வந்து நாங்கள் அந்த மாதிரியான ஒரு சூழல். ராஜாவை பற்றி யாராவது எங்கேயாவது நான் 2007 அப்புறம் தான் வந்து ராஜா சார் கொஞ்சம் கொஞ்சமாக சில ஈவெண்ட்ஸுக்கெலாம் வர ஆரம்பித்தார்.
சென்னையில் அப்புறம் அந்த 2005 கான்செர்ட் வந்து இட் வாஸ் லைக் அது அதுலேருந்து தான் வந்து ராஜா சார் வந்து வெளியில் அவங்க அவரோட ட்ரூப்பை பார்க்கறது, அவரோட ஒர்க் பண்ணவங்ககிட்ட போய் பேசுறது, அவரோட அவரோட பணிபுரிந்தவங்க இப்போ மியூசிஷியன்ஸாக இருக்கலாம் அவர் வேறு, ஸோ இவங்கக்கிட்டெல்லாம் போய் நம்மளை போய் பேச ஆரம்பிக்கிறது தான். ஸோ லிட்டரலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்கிற ஒரே விஷயம் வந்து என்னென்னா அவரை பொறுத்த வரைக்கும் இட் ஜஸ்ட் ஹேப்பன்ஸ் மியூசிக். அவர் வந்து எல்லோரும் சொல்கிற ஒரே விஷயம்தான், அவர் வந்து இதுக்காக ரொம்ப இது பண்ண மாட்டார், ஜஸ்ட் ஹேப்பன்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். எப்பெல்லாம் வந்து எங்கெல்லாம் வந்து ராஜா சாரை பற்றி பேசுகிறாங்களோ அங்கெல்லாம் வந்து ப்ராப்ளி ஐ லைக் டு கோ தேர். ஸோ அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் தான். ஸோ ஐ விஷ் திஸ் ஈவெண்ட் ஷுட் கண்டினியூ ஃபார் சோ லாங் அண்ட் கீப் டிஸ்கவரிங் ஆல் தி, அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி சூர்யா சொன்ன மாதிரி 2000 அப்புறம் அவர் பண்ண பல விஷயங்கள் வந்து இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியல. ஸ்டில் பீப்புள் ஆர் ஸ்டக் வித் நாட் சேம் அதர் வே, பட் 2000 அப்புறம் அவர் பண்ண பல பல ஜாலங்களை வந்து நம்ம வந்து நிறைய பாட்டு கே, ஒரே ஒரு பாட்டு மட்டும் நான் சொல்லிடுறேன், அது என்ன படம் ஞாபகம் இல்லை, ஒரே ஒரு பாட்டு தேனா ஓடு ஓடு காத்து அந்த மாதிரி ஒரு பாட்டு நான் கேட்டேன் வந்து கப்பல் ஆஃப் இயர்ஸ் பேக். அந்த பாட்டு கேட்கும்போது என்ன ரொம்ப இதுவாக இருக்குன்னு போது இந்த பாட்டை பற்றி மற்ற எந்த ஒரு விஷயம் கிடைக்கல, பட் அந்த பாட்டு வந்து என்னை கண்டினியூஸாக அந்த பாட்டை கேட்கக்கூடிய விஷயம். ஸோ அதுதான் இந்த இந்த ஈவெண்ட்டுக்கு வந்ததில் ரொம்ப ஹாப்பி. தேங்க்யூ ராஜேஷ், சாரி ஹேவ் டு கட் கீப் ஜஸ்டிங் அட் யூ பிகாஸ் வி ஆர் ரன்னிங் ஷார்ட் ஆஃப் டைம். நம்மளுக்கு நிறைய டைம் இருக்கு, வி ஹேவ் டைம் டு ஃபோர் டைம். ஸோ வி லெஷர்லி டிஸ்கஸ், நாட் அ ப்ராப்ளம் அட் ஆல். தெர் இஸ் கோயிங் டு பி ஓபன் செஷன் அட் 3:30. ஓகே. ஸோ ராஜேஷ் வந்து அவர் சொன்ன மாதிரி 2013 தெரியும், 2013 வாஸ் த ஒன்லி இயர் இன் ஆல் தீஸ் 11 இயர்ஸ் தட் இட் ஹேப்பன்ட் இன் செப்டம்பர். இப்போ தான் இப்போ ஆனது காரணம் சம் அதர் ரீசன், பட் அந்த சமயத்தில் ஆனது காரணம் ஒன் சேட் டிமைஸ் இன் மை ஃபேமிலி, தட் இஸ் ஐ ஹேட் டு போஸ்ட்போன் த ஈவெண்ட். ஸோ அந்த போஸ்ட்போன் பண்ணால தான் ராஜேஷ் ஹி கேம் இன் டு மை லைஃப், பிகாஸ் அவர்கிட்ட அவர் ஃபேஸ்புக்கில் எனக்கு ரிக்வஸ்ட் அனுப்பிச்சாரு. தென் ஐ செட் ஓ ஐ டிட் ஈவன் நோ சச் திங்ஸ் ஆர் ஹேப்பனிங். தென் ஹீ செட் ஹீ இஸ் வில்லிங் டு ஜாயின். 2013 வந்தார், 14 வந்தார், 15 வந்தார், 16 வந்தார், ஆனால் 17 ஹி கெப்ட். அவர் இதுதான் அவர் பாண்டவர்கள் வந்து இதுக்கு அஞ்சாத மாதம் எடுத்த மாதிரி 1 year ஐ திங்க் ஹி டுக். யாரோ சொல்லிட்டாங்க போட்டு யாருன்னு தெரியல. ஸோ அண்ட் ஒன் மோர் திங் இஸ் இஸ் அ ஹியூஜ் ஃபேன் ஆஃப் எஸ்பிபி, அதை அவர் சொல்லலை. பிகாஸ் ஐ எம் ஆல்சோ ஹியூஜ் ஃபேன் ஆஃப் எஸ்பிபி, அதை சொல்லலாம், அப்போ அதெல்லாம் தப்பே கிடையாது. ஓகே, ஜஸ்ட் பிகாஸ் இளையராஜா ப்ளீஸ் டோன்ட் தே ஆர் ஃப்ரெண்ட்ஸ் ஓன்லி ஸ்டில், அதெல்லாம் பாலிடிக்ஸ், அதெல்லாம் சும்மா. ஸோ ஈஸ் ஐ வெரி ஹியூஜ் ஃபேன் ஆஃப் எஸ்பிபி, நிறைய எஸ்பிபியோட கான்சர்ட்ஸ்லாம் இருக்காரு. ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கமிங். ஃபேமிலியோட ரெண்டு தடவை வந்திருக்காரு திஸ் டைம், ஐ திங்க் யூ டு சம் ரீசன் இட் முடி. ஓகே, தேங்க்யூ ஸோ மச் சைதன்யா, யூ வாண்ட் டு சே சம்திங்? ஐ ஜஸ்ட் கேம் ஹியர் மை ஃபாதர் அண்ட் ஓகே, வி ஆக்சுவலி ஹேவ் அ வெரி சிமிலர் டேஸ்ட் ஃபார் மியூசிக் அண்ட் எவ்ரிதிங் தட் ஹி லிசன்ஸ் டு. யூ ஹேவ் வெரி குட் வாய்ஸ். தேங்க் யூ வெரி மச். Yeah, so everything that he listens to. Something like Juni Ramdam. So even the rock music that I grew up you with. You sing? Yeah, so even the rock music that I grew up with, that he introduced me to, I mean, there's a lot of artistry that goes into it. So I'm sure the music he's into, there's a lot of skill that goes into it. And I've not listened to a lot of it, but I've definitely heard for the years. And yeah, the name always rings a bell in my head, so. That's very nice. Actually, Chaitanya is Subhash's son. He told me, he spoke to me 3 days ago and said, can I bring him along? I said, fine. Chaitanya is traveling to Poland, right? Yeah. Hopefully, I know my status tomorrow. All the very best. You come here, no, so no problem. Positive vibes will take you there. Viraj, can you say something? That is Viraj, my son. He's a very good singer. He's a very good singer. He's thinking which song to sing, is it? I have a really amazing passion for music and football, especially all sports, but I watch football. Yeah. What do you think of ILaiyaraaja? As a son of a person who considers him as his guide.
What is your favorite song? You don't know. Okay, fine. We have a lot. He does a lot. Very good. I like it. You want to say anything? I think Balamurli Krishna is his favorite singer. Yeah. He wrote a couple of posts sometime, right? In the group. He wrote some small posts or something. Some comments or something. Comments? Yeah, I think so. I remember reading. I'm a very active if no one is there. Yeah, okay. Goes post. Okay. You want to say anything else? Okay, thank you so much. Thanks for participating. Thanks for traveling all the way from Manipur. Amma later. Neenga? Enna? Pesa ponengala apparama? Apparam. Speak up. Suresh. Serving the best. Yeah. My name is Suresh. Now the பெங்களூர்ல இருந்து எப்படி நான் இளையராஜாவோட இது ஜெய்மோன் ஒரு ரைட்டர் தமிழில் சொல்லுவார் வைக்கம் முகமது பஷீர்னு மலையாள ரைட்டர் அது நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 4வது கிளாஸ் 5வது கிளாஸ் நாண்டி டைலாம் பஷீர் தான் இருக்கும் ஃபஸ்ட்டு எல்லாம் என்ன இருப்பாங்கன்னா இது ஏதோ சின்ன பசங்களுக்கு எழுதுறாங்க பட் ஆஃப்டர் யூ ரீட் எவ்ரிபடி ஃபைனலி கம் பேக் டு மலையாளத்தில் எல்லாரும் எல்லாம் படித்து முடிச்ச அப்புறம் கடைசியில் பஷீர் தான் அது மாதிரி நம்ம எல்லா மியூசிக்கும் கேட்குறோம் அதாவது இந்துஸ்தானி கர்நாடிக் இது அது எல்லாம் கேட்டாலும் கடைசியில் இடையராக போகிறோம் அது எல்லாம் இப்போ நான் என்ன என்னோடய தெரிஞ்சு அப்படின்னா சின்னப்பெல்லாம் ஹைதராபாத்தில் இருக்கோம் ராஜ் சொல்லுவார் அங்கே தெலுங்கு பாட்டு அப்புறம் நிறைய ஹிந்தி பாட்டு அப்புறம் எங்கள் ஹாஸ்டல்லலாம் எக்கச்சக்க ஹிந்தி பாட்டு எல்லாம் கேட்டுட்டு அப்புறம் பழைய தமிழ் பாட்டு எம்எஸ்பி நாங்களாம் எப்படின்னா நிறைய பேர் சொல்கிற மாதிரி அந்த டைமில் இளையராஜா எல்லாம் கேட்டோம் நான் இல்லை தான் ஹைதராபாத்தில் இருந்ததுனால அங்கே எப்படின்னா எம்எஸ்பி ஃபேன் நாங்கள் இளையராஜா வந்தப்போ அவ்வளோ பிடிக்காது ஏன்னா எம்எஸ்பி ஒரு டாமினேட் பண்ணிடுவாரோன்ற ஒரு பயம் அதனால் எந்த பாட்டு வந்தாலும் எம்எஸ்பி இப்போ நல்லா இருக்கேன்னு அப்படின்னு தான் தோணிட்டு ஒரு பாயிண்டில் யூ அண்டர்ஸ்டாண்ட் தட் தெர் இஸ் சம் குவாண்டம் டிஃப்ரென்ஸ் வித் கிரேட் ரெஸ்பெக்ட் டு எம்எஸ்பி அது ஒரு குவாண்டம் டிஃப்ரென்ஸ் வருதுன்னு எங்கேயோ ஒரு இடத்துல தெரிஞ்சிடுது அதுக்கப்புறம் இது மாதிரி எங்கெல்லாம் போயிட்டு வந்தாலும் திருப்பி திருப்பி இளையராஜா கிட்டே வர மாதிரி அதான் ஒரு 90s அர்லி 2000 நினைக்கிறேன் அப்போது டிஎஃப்எம் பேஜ்னு ஒரு ரொம்ப பாப்புலராக இருந்து நிறைய எழுதுவோம் அதில் அப்போ ஒரு காலத்தில் அதுக்கப்புறம் ஐ காட் நோ ஹிம் ஆன் தட் நானும் பிளாக் எழுதுவேன் ஒரு ரெண்டு டிஃப்ரெண்ட் பிளாக்ஸ் வச்சுருக்கேன் ஒன்று ஒரு நான் இளையராஜா மியூசிக் அங்கே நிறைய கர்நாடிக் அண்ட் ஹிந்தி பாட்டு அதை பற்றிலாம் எழுதும் அண்ட் ஒன் அண்ட் ஒன்லி ராஜா அப்படின்னு ஒரு பிளாக் வச்சு பேசிக்கலி ராஜா பிளாகில் ரெண்டு பாட்டு ஐ ட்ரை ஒன் இஸ் த 2000 சாங்ஸ் யூ சொன்ன மாதிரி லாட் ஆஃப் 2000 சாங்ஸ் ஐ ரைட் அபவுட் செகண்ட் இஸ் டு கெட் இளையராஜா அவுட் ஃப்ரம் ஜஸ்ட் த எமோஷ்னல் கனெக்ட் அதாவது இப்போ நாஸ்டால்ஜியான்னு இருந்ததுன்னா எங்களுக்கெல்லாம் நாஸ்டால்ஜியா லக்ஷ்மிகாந்த் பேரில் மகாதண்டமாக இருக்கும் பாட்டு ஆனால் அது கேட்டால் அங்கே எங்ஸ்டர் வர டைம் வந்து நல்லா ஞாபகம் இருக்கும் ஆனால் பாட்டு சைக்காது இப்போ கேட்டேன் அதனால நம்ம நாஸ்டால்ஜியா வச்சு நம்ம பண்ண முடியாது அதனால ஸோ அந்த பிளாக்ல எப்படின்னா டு கெட் இப்போ ராஜ் பண்ணுற மாதிரி கெட் அனதர் ஆஸ்பெக்ட் ஆஃப் இளையராஜா அவுட் ஆஃப் பியாண்ட் யுவர் எக்ஸ்பீரியன்ஸ் இன்டூ பியூர்லி அ மியூசிக்கல் சைடில் ஏன் அவ்வளோ வராருன்னு ஸோ இருக்கிற அந்த ஒரு சில பிளாக்ஸ் தே ட்ரை தட் ராஜ் இஸ் வெரி வெல் நோன் அதே மாதிரி ரவி நட்ராஜ் கனடாவில் வயலின் விக்கின்னு பண்ணுவார் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர் ஸோ இந்த மாதிரி சில பேர் தே ஆர் ட்ரைங் டு கெட் அவுட் ஃப்ரம் பியாண்ட் ஜஸ்ட் தட் எக்ஸ்பீரியன்ஸ் ஏன்னா யூ ஃபைண்ட் அ லாட் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் ஓ நாட் தேர் இன் எயிட்டிஸ் கெட்டிங் இன் மியூசிக் தட் இஸ் இந்த மாதிரி பிளாக் தட் வில் ஹெல்ப் லாட் ஆஃப் பீப்புள் டு கோ பியாண்ட் தட் நாஸ்டால்ஜிக் திங் அதான் தேங்க்யூ Everything happens with a reason. Suresh studied in the same school where I studied in Hyderabad. He was 2 years junior to me. But appala onume theriyadhu. That was the time when Ilaiyaraaja entered the film industry. For 2009 end, when we were talking, he went through my blog, then I went through his blog. Appo Secunderabad connection only eppadi irukku kettan. And when Secunderabad connection, that's why I love Ashokamitran. Ashokamitran, I'm sure he also loves Ashok. அசோக் மித்ரன் காலம் எல்லாத்துலையும் அந்த செகந்தராபாத் கனெக்ஷன் இருக்கும் ஸோ எனி திங் செகந்தராபாத் இஸ் வெரி க்ளோஸ் டு மீ
because that is where everything happened to me. That is my first discovery. இது வந்து இந்த இதெல்லாம் செகண்ட் டிஸ்கவரி ஆர் தேர்ட் டிஸ்கவரி. ஃபர்ஸ்ட் டிஸ்கவரி ஹேப்பன் டு நியூ ஸ்டோ ஸ்டேட் குவைட் க்ளோஸ் டு மை யுனிவர்சிட்டி. லைன்ஸ் அப் பார்க்க. Obvious reasons, because that was the place where I got to know for the first time, I got to hear this name. And so going back to those days, adala some of the old members know that there is a thread called Vintage Raja. Adala na appo and the experience la adala varum and the post la varum. So Suresh is a very knowledgeable person. He's being very humble, but I know how knowledgeable he is. Last year people attended, there was somebody called Bhaskar Sundaresan. Suresh is Bhaskar's elder brother. Last year also he wanted to come. Actually he has been wanting to come right from 2010. But finally 2018 he made it. Thanks a lot for coming, and he has come all the way from Bangalore for this. I am Sampath Kumar. Thank you so much. Rajendra Kumar Badalala. So I missed one event so far in this. I'd like to say a few things. I don't have much knowledge like you people here. I am very fanatic of M.G. Ramachandran. So M.G. Ramachandran vandha pudusala appo vandha ellaya vandha pudusala vandha Ilaiyaraaja endra loku varuvaarna MGR undu or gnani avar undu eppadi varuvaanu solte indha payane vachu or padam pannanga nalla pandraante Ilaiyaraaja kootu pesi unnai vida maatten andha padam avar unnai vida maatra yaar solraaru theriyum எம்ஜிஆர் வந்து அந்த படத்தை உன்னே விட மாட்டேன்னு டைட்டிலாம் வச்சு நாலு சாங் ரெக்கார்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு பட் டூ டு சம் ரீசன் அந்த படம் வரல. பட் எம்ஜிஆர் வந்து பெரிய ஞானின்றது இந்த பையன் நல்லா வருவான் ஃபியூச்சர்லன்னு இவங்களோட படம் பண்ணணும்னு அப்பயே வச்சு பண்ண படம் வந்து உன்னே விட மாட்டேன் அப்படின்ட்டு. ஸோ திஸ் இஸ் த வெரி இன்சிடென்ட் ஐ லைக் சொன்னால் இளையராஜா வந்து வருவார்னு அப்பயே எம்ஜிஆர் தெரியும் செவன்டீஸ்லேயே தெரியும். மை வியூ அண்ட் மேபி இல்லை அதாவது ஒரு பாட்டு வந்து எப்போ கேட்டாலும் யூத்தாக இருக்கும் அது வந்து இளைய அந்த பாட்டு போனாலும் வந்து ஒரு ராஜாவாக இருக்கும் அது வந்து ராஜா. ஸோ இளைய ராஜா ஸோ தட் இஸ் அந்த பாட்டு என்னாச்சு அந்த படத்தில் இருக்கிற பாட்டு இருந்துச்சு அந்த பாட்டெலாம் எம்ஜிஆர் எம்ஜிஆர் இஸ்ஸே தெரியும் ரஷ்யா மாதிரி இரும்பு திரையை தான் போட்டாங்க எச்ஆர் வச்சுட்டாரு போடும்ட்டார் படம் வரலாம் சேம் ஆகிடும். Thank you.